பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் 1 கோடி. கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன், உங்கள் அனைவருக்கும் 15 லட்சம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுவிடுகிறேன் என்று நமது பாரத பிரதமர் திரு மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் சொன்னார்கள். அது சாத்தியமானது தான். எப்படி என்றால், மாநாடு என்று அனைத்து கட்சிகளும் நடத்துகின்றன. 5 வருடங்களுக்கு 4 மாநாடு, அதிலே 3 மாநாடை அவர்கள் நடத்தி கொள்ளட்டும். ஒரு மாநாட்டுக்கு ஆகின்ற செலவை இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒரு குழுவாக அமைத்து அதனிடம் கொடுத்து பொதுமக்களுக்கு ஒவ்வொரு கோடியாக போட்டுவிட்டு வீடு கட்டுபவர்களுக்கு உதவி, நிலம் வாங்குபவர்களுக்கு உதவி, ஆடு மாடு வாங்குபவர்களுக்கு விவசாய பணிகளுக்கு உதவி, இப்படி நிறைய செய்யலாம். சிறிதாக கூட கொடுக்கலாம். ஆகவே அரசியல் கட்சி தலைவர்களே, சிந்தியுங்கள், நாம் செயல்படுவோம். ஆளுக்கு 1 கோடி ரூபாய் கிடைக்க வழிவகை செய்யுங்கள். நன்றி நண்பர்களே. 500 கோடி 300 கோடி என்று செலவு செய்கிறீர்கள், ஆளுக்கு 1 கோடி போட்டு விடுங்கள். தயவு செய்து போட்டு விடுங்கள். நன்றி.